இது 100 லிட்டர் டீப் ஃப்ரிட்ஜர் இது. அதாவது ஒரு ஐஸ்கிரீம் பாக்ஸ்ன்னு சொல்லலாம். யுனிலிவர் கம்பெனி அவங்களது. இது வந்து நம்ம இப்போ என்ன ரெடி பண்ணுறோம் அப்படின்னா, இன்னர் காயில் வந்து லீக்கேஜ்ன்றதுனால எக்ஸ்ட்ரா வந்து புதுசாக வந்து கூலிங் காயில் வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணுறோம். இது வந்து ஒரு சில்லர் டைப்புக்கு நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். சில்லர் டைப் அப்படின்னா ஒரு பால் பாக்கெட்டு, கூல் ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம ரெடி பண்ணுறோம். பைப்பு வந்து 1/4 பைப் இது. ஒரு 4 வருஷம் வந்து நம்ம வந்து பைப் வந்து ஃபிட் பண்ணிவிட்டு அந்த பைப்புக்கு வந்து அந்த பைப்புக்கும் அந்த பாடிக்கும் வந்து நம்ம வந்து மெட்டல் பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணுறோம். நல்லா வந்து பாண்டிங் இருக்கணுன்றதுக்காக. பாண்டிங் இருந்தால் தான் நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து ஐஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அப்போ தான் வந்து கூலிங் வந்து கரெக்டாக நல்லா கீழே வரைக்கும் நல்லா வரும். எக்ஸ்ட்ரா வந்து கண்டென்சர் வந்து நம்ம ஃபிட் பண்ணுறோம். அதோட கண்டென்சர் இல்லாமல் எல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு 600 கேஸ் வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணுறோம். ஃபில் பண்ணிவிட்டு கூலிங் வந்து நம்ம வந்து 4 பைப்பு வந்து நம்ம ஃபுல்லாக ஐஸ் வர வரைக்கும் நம்ம வந்து செக்கிங்கில் வச்சுட்டு நம்ம வந்து சேல் பண்ணுறோம்.